ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை வேணுஸ் லைஃப் ஸ்டைல் சேனல். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஒகேனக்கல் ட்ரிப்பை பற்றி பார்க்க போகிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே மார்னிங் ஒரு 4:30 கிட்டே நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனோம் சென்னையிலேருந்து. ஸோ ஒகேனக்கல் ரீச் ஆகிறதுக்கு ஒரு 12:30 to 1 கிட்டே ஆகிடுச்சு. ஸோ அங்கே ரீச் ஆனோன்னே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு அங்கே ஃபிஷ் எல்லாம் ஆல்ரெடி எங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலிமா சொல்லி வச்சுட்டோம். ஸோ அவங்க சூப்பராக குக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ரூமுக்கு வந்த உடனே நாங்கள் ஃபஸ்ட்டு அங்கே நல்லா சாப்பிட்டுட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா அங்கே கண்டிப்பாக போனீங்கன்னா இந்த ஃபிஷ் சாப்பிட்றதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. சாப்பிட்டு முடித்ததும் ஒரு 3:30க்கு கரெக்டாக போட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். ஸோ பக்கத்தில் ஒரு 5 minutes தான் ரூம்லேருந்து அந்த இடத்துக்கு போக. ஸோ போனோடனே பார்த்தீங்கன்னா கிட்ஸ் எல்லாம் துருன்னு முன்னாடி நல்லா ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லை, ஒரு போட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1500 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் டோட்டலாக ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து எல்லோரும் போயிருந்ததுனால 2 போட் மாதிரி எடுத்துக்கிட்டோம். சரி வாங்க ஷூர் நான் வெயிட் பண்ணுறேன். வாங்க கையில் தான் வச்சுருக்கோம். ஒன்றும் இல்லைம்மா, பள்ளிமா ஜாலியாக இருக்கு. கிருத்தி குட்டி அவங்க சொல்கிற மாதிரி தான் உட்காரணும்மா. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவனுக்கு அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காரணும். ஓகேடா. ஃபோட்டோ சேர்த்து ஃபோட்டோ வேணால் அதை போய் எடுத்துக்க சொல்கிறாங்க. அவர் இல்லை அவர் இன்னும் வரல. பின்னாடி நீ வரமானிக்க அவர் தண்ணி இல்லைல்ல. வள்ளி சேர்ப்ப கழட்டிக்கோ. உட்காந்துக்கிறியா? வள்ளி ஜாலி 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 அப்பாட்ட தான் இருக்குதா? ஜாலி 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 ரொம்ப அம்மா பாரு சூப்பர் சூப்பர். சூப்பரா இருக்கு. ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய் ப்ரோ. அந்த மஞ்சள் கலர்ல கர்நாடகால இருந்து வராங்களா? மஞ்சள் கலர் ட்ரெஸ் கர்நாடகால. இந்த பாரு கர்நாடகா பாரு. அங்கேயும் குளிக்கலாம். கொஞ்சம் இறங்கி
மட்டும் கம்மியாக பிளேட்ல தான் வச்சிருக்காங்க. ஒண்ணு திங்க வள்ளிக்குட்டி ஸ்டார்டிங் நல்லா இருக்கும். பிளேட் பாத்தீங்கன்னா சொல்லு மவுண்டன் மவுண்டன் சொன்னியா? மவுண்டன் பயம் போயிடுச்சா வள்ளி பாப்பா மவுண்டன் சொல்லு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அன்னைக்கு இந்த போட்டிங்கை மட்டும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். ஸோ போட்டிங் போகிற இடத்துலையே குட்டியாக குளிக்கிறதுக்கு இடம் இருந்தது. ஸோ அங்கேயே கொஞ்சம் நேரம் நாங்கள் தண்ணியில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு போயிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் டே 7:30 கிட்டே கிளம்பணும். கிளம்பி ஹேங்கிங் பிரிட்ஜ் எல்லாம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, நாங்கள் பெரிய ஃபால்ஸும் பார்க்கவே இல்லை. ஸோ அதனால் நெக்ஸ்ட் டே மார்னிங் போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புனோம். ஸோ அங்கே தான் இப்போ போயிட்டுருக்கோம். Thank you, friends.